रत्नाकरा धौतपदां हिमालय किरीटिनीं ब्रह्मराजर्षि रत्नाढ्यां वंदे भारत मातरम्। अस्मिन् संस्कृत दिवस कार्यक्रमे समागतानां सर्वेषां आदौ वाचिकं स्वागतम् उक्त्वा अतिथि ये अस्माकं सन्ति तेषां परिचयः किञ्चित् मम पक्षतः निवेदनीयम् अस्ति, तदहं वच्मि। ओम। यदा अटल बिहारी वाजपेयी महोदयस्य शासनकालम् आसीत्, शासनस्य कालः आसीत्, अहं मन्ये 2000 इस्वीये वत्सरे, 2000 इस्वीये विक्रम इस्वीय वत्सरे, अर्थात् तदानीन्तन काले कलियुगाब्दस्य 200+5000 वर्षं प्रचलन्नासीत्। तदानीन्तनकालिकः मानवसंसाधनविकासमन्त्री अर्थात् शिक्षामन्त्री, शिक्षामन्त्रालयस्य अध्यक्षाः आसन्, मन्त्रिणः आसन् प्रोफेसर् मुरली मनोहर जोशी। तेषाम् अर्थात् अटल बिहारी वाजपेयी सर्वकारस्य महता प्रयत्नेन वर्ल्ड संस्कृत डे, विश्व संस्कृत दिनम्, श्रावण पूर्णिमास पौर्णमास्याम् अस्माकं परंपरा अपि आसीत्, श्रावणी उपाकर्म, तददिने अथवा तत्सप्ताहाभ्यन्तरे दशदिनेषु अभ्यन्तरे उपाकर्म संस्कृतदिनम् अस्माभिः पारम्परिकाः महाविद्यालयाः गुरुकुलाश्च कार्यक्रमः आयोजयन्तः आसन्। किन्तु गवर्नमेंट सर्वकारबलेन समस्तविभागेषु, समस्तविश्वविद्यालयेषु, समस्तमहाविद्यालयेषु मुरलीमनोहरजोशीमहोदयानां बलेन प्रेरणया अस्माभिः ततः प्रवृत्तिः आरभ्यते अथवा आरम्भः जातं वर्तते। तद् अभिलक्ष्य अयं कार्यक्रमः अस्माकं महाविद्यालयः आयोजयति। अस्मिन् सन्दर्भे भवतां सर्वेषां स्वागतम्। अस्मिन् संस्कृतदिनकार्यक्रमे विषयः वर्तते एंडाउमेंट लेक्चर वर्तते, तत्र वेद शास्त्र संबंधी व्याख्यानमाला अस्माभिः आयोज्यते। अत्र संस्कृत दिनस्य वैशिष्ट्यं प्रतिपादयन्ति अस्माकं मध्ये विराजमानाः ब्रह्मश्री बी एस श्रीकांत महोदयाः। एते महोदयाः न एक विषयेषु पारंगताः अपि तु नाना विषयेषु पारंगताः सन्ति। तत्र ते संस्कृत अद्वैतवेदान्ते च निष्णातोपाधिधारकाः, एम्.ए. इति मया अनुद्य सूच्यते, तदनन्तरम् आङ्ग्लभाषायामपि तस्य पदं निवेद्यते। पुनश्च एते तस्मिन्नेव शास्त्रे विशिष्टाचार्याः सन्ति। विशिष्टाचार्याः नाम एम् फिल् इति मन्ये, अस्य पदस्य अयमेव व्यवहारः औत्तरीयाः कुर्वन्ति, अतः मया दीयते सूच्यते। मन्यः द्विदशकतः आरभ्य अर्थात् 20 वर्षाणि आरभ्य सततया एते ज्ञानपिपासवः ये छात्राः सन्ति तान् पाठयन्तः सन्ति। तादृशाः एते महान्ताः न केवलं पाठयन्ति, पठनकाले विद्याभ्यासकाले च एते स्वशास्त्रेषु लब्धस्वर्णपदकाः सन्ति अर्थात् गोल्ड मेडलिस्ट्। अपरं च आकाशवाणी कार्यक्रमेषु साधारणजनानां प्रवेशः एव न भवति, ये तेषामेव तत्र प्रवेशः भवति, ये तत्र स्वस्वविषयेषु निष्णाताः भवन्ति। तादृशाः महान्ताः अस्माकं महाविद्यालये अत्र समागताः सन्ति। अपि च
शास्त्रीय ग्रंथानाम लेखनम बहवः पंडिताः कुर्वन्ति, लघु लघु बालकानाम सम्यक प्रवेशाय लघु कथा माध्यमेन लघु लघु पुस्तिका लघ्वी पुस्तिका माध्यमेन वा तान प्रेरणार्थम, लघु पुस्तिका अर्थात बहु टेक्स्ट बुक 11th 10th इत्यादि कक्षायां यद् भवति तत्र सर्वेषां पांडित्यं न गच्छति न भवति, कारणं तेषां लेवल बहु हाई भवति, अति उच्च स्तरीयाः ते भवन्ति, कथं तान् बोधनाय तेषां योग्यता नास्ति इति न कथयामः, किन्तु लघु लघु उदाहरणेन प्रोत्साहयितुं ते समर्थाः न भवन्ति, किन्तु अद्यतन अस्माकं विचारकाः समागताः सन्ति ते तादृशेष्वपि व्यवहारेषु निष्णाताः सन्ति, पुस्तकानां ग्रन्थानां लेखकाश्च एते सन्ति, विशेषतः एते दशमी एकादशी कक्षायां SCERT इति संस्था वर्तते इति अस्य फुल् फार्म् न जानामि, अस्तु भवन्तः अन्ते सूचयन्तु, तत्र एतेषां ग्रन्थाः संलग्नाः भवन्ति, पाठयन्ति पठन्ति ग्रन्थाः लिखन्ति, किन्तु तेष्वपि आधुनिकसन्दर्भेषु एकः जनः अत्र काञ्च्यां वर्तते, काश्यां साक्षात् पठितुं कथं शक्नोति, तादृशेषु डिजिटल् व्यवहारेष्वपि एते पण्डिताः सन्ति, अर्थात् एते अस्माकं डिजिटल् केम्पस् यद्वर्तते तत्र एते साक्षात् दृश्यश्रव्यमाध्यमेन आडियो विजुवल् माध्यमेन सजीवप्रसारितेन माध्यमेन च एते पाठयन्तस्सन्ति, अपरं च पठन्ति पाठयन्ति दूरमाध्यमेन अपि पठन्ति पाठयन्ति, ततोपि यत्र पाण्डित्यम् अपेक्षितं वर्तते भवति तत्र अस्ति नाट्यम्, एते नाट्यशिरोमणयः अपि सन्ति इति मया अद्यैव ज्ञातम्, अतः अहं वस्तुतः एतादृशानां पण्डितानाम् अत्र प्राप्य अहं गौरवम् अनुभवामि, एतेषां स्वागतं सुस्वागतं, विशेषतः अस्माकं महाविद्यालयपक्षतः अस्माकं या संस्था वर्तते वी कृष्णस्वामी संस्कृतशिक्षान्यासपक्षतः अस्माकं प्राचार्याणां पक्षतः आचार्याणां पक्षतः अधिकारिणः कर्मचारिणां छात्राणां च पक्षतः अहं नतिपूर्वकं स्वागतं व्याहरामि। अथ च वक्तारः बहवः आगच्छन्ति, सुधिश्रोतारः दुर्लभाः भवन्ति भवत्सदृशेषु, तथा च भावी श्रोतारः आगमिष्यन्ति, भावी नाम अस्माकम् अयं कार्यक्रमः अस्माकम् आमुखपटले तत्र तत्रापि प्रसारितः भविष्यति, एतेषां शिष्याः तत्र आगत्य यदा श्रवणं करिष्यन्ति ते ये अनागताः अस्माकं सुधिश्रोतारस्सन्ति तेषामपि अहं स्वागतं वच्मि अस्मिन् कार्यक्रमे। मान्याः इदानीं संस्कृतवैशिष्ट्यम् एतेषां प्रतिपाद्यः विषयः वर्तते, तत्र किं वस्तुतः संस्कृतस्य वैशिष्ट्यं वर्तते, यदि वर्तते तदा किं पुनः पुनः वारं वारं सूचनया लाभः भवति इति चिन्तनीयम्। तदादौ मयापि संस्कृतवैशिष्ट्यविषये यद् जानामि तद्भवन्तं निवेदयामि। इदानीम् अयं श्रावणमासः चलति, चान्द्रमानदृष्ट्यापि वर्तते, सौरमानरीत्यापि वर्तते, उत्तरे गुर्जरे अपि वर्तते, उत्तरे शेषभारतेष्वपि वर्तते, तत्र इदानीं श्रावणमासः अद्यैव सम्पन्नतामेति, तत्र सर्वे जनाः बहवः औत्तरीयाः पामराश्चापि रुद्रस्य अभिषेकं कारयन्ति ब्राह्मणद्वारा,
शुक्लयजुर्वेदस्य केचन अध्यायाः तत्र पठन्ति तेषु अन्तर्गतः इष्टिका चयन अध्यायस्य एकः मन्त्रः मया इदानीं सूच्यते। वस्तुतः अस्य मन्त्रस्य प्रयोगः यज्ञनिर्माणार्थं यज्ञभूमि हवनकुण्डस्य निर्माणाय इष्टिकानां ब्रिक्स् तत्र चयनार्थं मन्त्रः पठितः वर्तते। किन्तु भवन्तः पश्यन्तु तत्र बहु अद्भुततमं चित्रविचित्रतमं अर्थाः अस्माभिः उपस्थाप्यते उद्भाव्यते। अयं शुक्लयजुर्वेदस्य मन्त्रः वर्तते, तत्र सायणभाष्यस्य प्रवृत्तिः एव नास्ति, तेषां रचना भाष्यं नास्ति। उब्बट्टमहिदरभाष्य अनुसारेण यद् अस्माभिः गुरुपरम्परातः प्राप्तं वर्तते तदहं वच्मि। तत्र इदानीं मॉडर्न आधुनिकगणितशास्त्रानुसारेण अस्माभिः कथ्यते एकोत्तरसङ्ख्यानां वर्गावली, अर्थात् 1, 2, 3, 4, 5, 6 इत्यादि अङ्कानां वर्ग नाम समद्विघातश्च इति, अर्थात् समान अङ्कद्वयस्य परस्परघातः वर्ग इति पठ्यते। अर्थात् 1 × 1 = 1, 2 × 2 = 4 एवमेव अग्रे 3 × 3 = 9। मन्याः भवन्तः आश्चर्यचकिताः भविष्यन्ति, तादृशः विषयः अस्मिन् मन्त्रे वर्णितं वर्तते। मन्त्रः वर्तते, अहं शुक्लयजुर्वेदरीत्या वदामि, एका चमे, तिस्रश्च मे, पञ्च च मे, पञ्च च मे, सप्त च मे, सप्त च मे, नव च मे इत्यादि। अस्य व्याख्यानं कथं वर्तते, इष्टिकाचयनं पृथक् भवतु अत्र अस्मिन् सन्दर्भे कथं वर्तते। 1 × 1 = 1, एकाचमे, क्लियर्? स्यात् डाउट भवेत्, अग्रे पश्यन्तु। 2 × 2 = 4 भवति, अस्मिन् मन्त्रे 4 कुत्र वर्तते, एकाचमे प्लस तिस्रश्च मे, किं भवति, 1 + 3 = 4, एकाचमे तिस्रश्च मे, पञ्च च मे, 1 + 3 + 5 = 9 भवति, 3 × 3 = 9, एकाचमे तिस्रश्च मे, पञ्च च मे, देन् सप्त च मे, 4 × 4, एकाच मे धन, तिस्रश्च मे धन, पञ्च च मे धन, सप्त च मे धन, तदा आगच्छति आहत्य 16। एवमेव अग्रेपि वर्तते। अत्र अस्माभिः आधुनिकगणितशास्त्रे अस्माभिः पठ्यते एकोत्तरसङ्ख्यानां वर्गावली, साक्षात् अयं मन्त्रः तत्रैव कथयति, न सन्देहः। एकम् अपरमपि निवेदयामि, मम एव विषयः अस्ति, अतः इदानीम् अस्माभिः तत्रैव अग्रिमे मन्त्रे वर्तते, अस्माभिः बालानां कृते अर्थात् अस्माकमपि जीवने आसीत् टेबल् कण्ठस्थीकरणम्। टेबल् नाम 1, 2, 3, 4 इत्यादि स्टाञ्जा भवति, स्टाञ्जा हा कथं भवति आङ्ग्लभाषायां, 1, 1 + 1, 2, 2 + 2 इत्यादि, हा तदेव। चतस्रश्च मे, ष्टौ च मे, ष्टौ च मे, द्वादश च मे, द्वादश च मे, षोडश च मे, तत्र औत्तरीयाः मूर्धन्यषकारस्य खकार उच्चारणं कुर्वन्ति, षोडश च मे अथवा षोडश च मे, विगुंशतिश्च मे, यदा आगच्छति तदा गङ् उच्चारणं भवति अनुस्वारस्य शुक्लयजुर्वेदे, तदा 4 × 4 चतस्रश्च मे,
फोर तुजा एट चतस्रस् च मे ष्टौ च मे आगच्छति खलु एवमेव फोर त्रिजा ट्वेल्व चतस्रस् च मे ष्टौ च मे ष्टौ च मे पुनः द्वादश च मे द्वादश च मे एवमेव षोडश च मे इत्यादि चतुर्विंशतिः पुनः अग्रेपि अष्टा चतुश्चत्वारिंशत् च मे अष्टाचत्वारिंशत् तावत् गच्छति। पश्यन्तु मान्याः अस्माकं मन्त्रेषु भवतु नाम अस्य आध्यात्मिकः अर्थः वर्तते किन्तु लौकिकः अर्थः अपि अत्रैव वर्तते। भाष्यस्य व्याख्यानस्य आवश्यकता वर्तते अर्थात् वेदेषु यत् वर्तते तत् सर्वं वयं उद्घाट्य प्रदर्शयितुं शक्यते। तादृशस्य व्यवहारस्य कालः इदानीम् आगतं वर्तते। अहम् एतादृशान् सभ्यान् श्रीकान्तमहोदयान् सत्श्रद्धम् अनुरोधः करोमि कृपया अत्र आगत्य संस्कृतस्य वैशिष्ट्यम् इति विषये स्वकीयान् विचारान् उपस्थाप्य अस्मान् अनुगृह्णन्तु। माननीयः श्रीकान्तमहोदयः श्रीगुरुभ्यो नमः। गुरुर्ब्रह्मा गुरुर्विष्णुः गुरुर्देवो महेश्वरः गुरुस्साक्षात् परं ब्रह्म तस्मै श्रीगुरवे नमः। नमः सभायै सभापतिभ्यश्च। भाषणस्य आरम्भात् पूर्वं सर्वेभ्यः संस्कृतदिन शुभाशयाः मत्पक्षतः अहं निवेदयामि संस्कृतदिन शुभाशयाः। मम भाषणे सर्वेषां विशिष्य तमिळ्नाडुमध्ये ये वर्तन्ते तेषां रुचिः भाषात्रयम् उपयुज्य एव भाषणम् अस्ति चेत् उत्तमं भवति इति ये उक्तवन्तः तेषाम् इच्छानुसारं भाषात्रयम् उपयुज्य संस्कृतदिनस्य वैशिष्ट्यम् द सिग्निफिकेन्स् आफ् संस्कृत डे इति विषये किञ्चित् चरित्रविषये हिस्ट्री रिलेटेड् टु दट् एवं भाषाविषये साहित्यविषये च यथामति वक्तुकामोऽस्मि। संस्कृतदिनस्य वैशिष्ट्यम् அப்படிங்கிறது தான் சீர்ஷக தலைப்பு இன்னைக்கு பாஷரத்தினுடையது. இது சம்ஸ்கிருத தினத்தை ஒட்டி பண்ணக்கூடிய ஒரு இது ஒரு எண்டோமெண்ட் லெக்சர். சம்ஸ்கிருத தினம் அப்படின்ன உடனே நம்ம எல்லாருக்கும் பொதுவாக சம்ஸ்கிருத தினம்ங்கிறதை எப்போ கொண்டாடுறா அப்படின்றது ஒரு சந்தேகம் வந்தது சம்ஸ்கிருத தினம் அப்படின்னு. முதல்ல அதை பத்தி சொல்றேன், அதுக்கப்புறம் அது ரிலேட்டடா ஒரு சில டிஸ்கஷன் போச்சு அது ரிலேட்டடாவும் உங்களுக்கு நான் சொல்றேன். சம்ஸ்கிருத தினம் அப்படிங்கிறது கதா வென் எப்போ ஸ்ராவண பூர்ணிமா தினம் சம்ஸ்கிருத தினத்வேன ஆயோஜியதே. சம்ஸ்கிருத தினம் அப்படிங்கிற மாதிரி ஸ்ராவண பூர்ணிமா அப்படிங்கிற பௌர்ணமி அப்படின்னு புரியறதுக்காக ஸ்ராவண பௌர்ணிமா ஆவணி மாசம் பௌர்ணமி அன்னைக்கு சம்ஸ்கிருத தினம். இப்போ இது ரிலேட்டடா கொஞ்சம் டிஸ்கஷன் வரும்போது நாங்க சம்ஸ்கிருத வித்யாலயத்தில் இருக்கக்கூடிய சில டீச்சர்ஸ்களுக்குள்ள ஒரு டிஸ்கஷன் வந்தது சம்ஸ்கிருத தினம் எப்போ ஸ்ராவண பூர்ணிமா. சரி, ஸ்ராவண பூர்ணிமா தினம்னு சொல்றதே அப்படிங்கிறத நிர்தாரணம் எப்ப பண்ணினா அப்படிங்கிறது கொஞ்சம் ஒரு டிஸ்கஷனா வந்தது.
கிடையாது. அப்போ ஒரு ஒருத்தர் சொன்னா எங்களுக்கு கரெக்டா தெரியல, ஆனா ஸ்ராவண பூர்ணிமாங்கிறது சம்ஸ்கிருத தினம் இவ்வளவுதான் தெரியும் அப்படின்னு. சிலர் சொன்னா இல்ல இல்ல இது சர்வகார பட்சம், அதாவது கவர்மெண்ட் சைடுலேருந்து இல்ல அப்படிங்கிற மாதிரி சிலர் சொன்னா. இப்படி டிஃப்ரெண்ட் ஒப்பீனியன் வரும்போது சரி சம்ஸ்கிருத தினம், அந்த சம்ஸ்கிருத தினசிய வைசிஷ்டம்ன்ற போது அதை பத்தி இன்னும் கொஞ்சம் கரெக்ட் இன்ஃபர்மேஷன் கொஞ்சம் டீட்டெயில்டா கொடுத்தா ரொம்ப சௌரியமா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக அது ரிலேட்டடா கூகுள் பண்ணி பார்க்கும்போது சம்ஸ்கிருத தினம் அப்படிங்கிறது கதா அப்படின்னா ஸ்ராவண பூர்ணிமா தினே. சரி ஏன் சார் ஸ்ராவண பூர்ணிமா தினத்தை அவ அந்த சர்வகார பட்சத்துல அவ தீர்மானம் பண்ணினா தேர்ந்தெடுத்தா அப்படிங்கிற போது, ஸ்ராவண பூர்ணிமா அன்னைக்குதான் உத்தர பாரதத்துல ரக்ஷாபந்தன மகோத்சவம் அவ செலிப்ரேட் பண்றா. சம்ஸ்கிருத பாஷை ரக்ஷணமும் நமக்கு பண்ணணும். சோ ரக்ஷாபந்தனம் வர அன்னைக்கு சம்ஸ்கிருத ரக்ஷா ஆவசியம் அப்படிங்கிறதுக்காக அந்த நாள். தட்சிண பாரதத்துல ஆவணி அவிட்டம் அப்படின்னு, அதாவது யஜ்ஞோபவீதம் புதுசு மாத்திட்டு வேதாரம்பம், அதாவது சம்ஸ்கிருத ரக்ஷணம் பண்றது மட்டும் இல்ல, தத்வாரா புதுசு புதுசா சம்ஸ்கிருதத்துல நிறைய ஆரம்பங்கள் இருக்கணும் அப்படிங்கிறதுனாலையும். அடுத்தது ஹயக்ரீவ ஜெயந்தி, அதுவும் ஸ்ராவண பூர்ணிமா அன்னைக்கு தான் வருது. ஹயக்ரீவ ஜெயந்தி வித்யைக்கு அதிதேவதை ஹயக்ரீவர், சோ அவருடைய ஜெயந்தியா இருக்கிற அன்னைக்கு சம்ஸ்கிருத தினம் கொண்டாடுறதுன்றது ஆப்டா இருக்கும், அதுதான் சரியானதா இருக்கும் அப்படிங்கிறது ஒன்றும். இன்னொன்னு நமக்கு எல்லாம் தெரியாத விஷயம், குரு பூர்ணிமால ஆரம்பிச்சு ஸ்ராவண பூர்ணிமால பூர்த்தி ஆக்குறதா அமரநாத யாத்திரா. சோ அமரநாத யாத்திரா குரு பூர்ணிமாலேருந்து ஸ்ராவண பூர்ணிமா வரைக்கும் இருக்கு. அப்ப இந்த ஸ்ராவண பூர்ணிமா அன்னைக்கு அமரநாத யாத்திரா பூர்த்தி ஆகிறது அமர பாரதி அப்படின்னு சம்ஸ்கிருதத்துக்கு ஒரு பேர் உண்டு, அமர பாரதி. சோ அந்த அமரநாத யாத்திரா பூர்த்தி ஆற அன்னைக்கு அமர பாரதிய நினைச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக. சோ இப்படி ஸ்ராவண பூர்ணிமாங்கிற ஒரு நாள் சூஸ் பண்ணதும் பார்த்தேன்னா சம்ஸ்கிருத ரக்ஷணம் பண்ணணும், ரக்ஷாபந்தன தினம், வேதாரம்பம் நடக்கக்கூடிய ஆவணி அவிட்ட தினம், சம்ஸ்கிருதத்துல புது புது ஆரம்பங்கள் வரணும், அப்புறம் ஹயக்ரீவ ஜெயந்தி, அப்புறம் அமரநாத யாத்ரா பூர்த்தி. சோ இப்படி எல்லாம் வரக்கூடிய இந்த ஸ்ராவண பூர்ணிமா தினம் விசேஷமாக செலக்ட் பண்ணப்பட்டது சர்வகார பட்சத்தா. சோ அதனால சர்வகார இல்ல ஏதோ சில சம்ஸ்தாக்கள் தான் பண்றது அப்படின்னு நினைச்சுக்காதீங்கோ, சர்வகார கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா த்ரூ மினிஸ்ட்ரி ஆஃப் எஜுகேஷன் சிக்ஷா மந்திராலய துவாரா. ஆக்சுவலா சார் தன்னுடைய பாஷணத்துல சொல்லும் போது சொன்னார் ஒரு இன்ட்ரடக்ஷன்ல, முரளி மனோகர் ஜோஷி அவளுடைய அந்த பீரியட்ல வாஜ்பாயினுடைய பீரியட்ல ஆக்சுவலா தமிழ்நாட்டில் இருக்கிறவாளுக்கு இந்த ஒரு விஷயமானது ரொம்ப புதுசு. ஏன்னா சம்ஸ்கிருத தின ஆயோஜனம் அப்படிங்கிறது இன்னைக்கு நேற்று வந்தது இல்லை. இப்ப தமிழ்நாட்டில் இருக்கிறவாள்லாம் நான் ஒரு வருஷம் சொல்றேன், அந்த வருஷ பேரை மறக்க மாட்டான், 1969 மெட்ராஸ் பிரசிடென்சி அப்படிங்கிறத தமிழ்நாடு அப்படின்னு பேர் மாத்தினா இல்லையா, அந்த வருஷமே தான் சம்ஸ்கிருத தினம் அப்படிங்கிறத ஆயோஜனம் பண்ணணும், அதுவும் ஸ்ராவண பூர்ணிமா தினத்துல அப்படின்னு சர்வகாரம் உத்கோஷணம் பண்ணிடுத்து.
சோ அதனால இதுவரைக்கும் தமிழ்நாட்டில் இருக்கிறவா 1969 அப்படின்ற உடனே தமிழ்நாடுவா பேர் மாறின நாள்னு மட்டும் ஞாபகம் வச்சுருப்பேன். அதோட கூட இதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க, சம்ஸ்கிருத தின ஆயோஜனம் சர்வகார பட்சத்தாக ஆரம்பிச்சது இந்த வருஷம்தான் 1969. 1969 பாரத சர்வகாரஹ சிக்ஷா மந்திராலயஸ்ய ஆதேசேன ஸ்ராவண பூர்ணிமா தினே சம்ஸ்கிருத தினம் நிர்மாத்தும் நிர்தேசஹ கிருதஹ அப்படின்னு. இப்ப இது விஷயமா நம்ம நிறைய பேர் நினைப்போம், சம்ஸ்கிருதம் அப்படின்னு வரும்போது இங்கே தமிழ்நாட்டில் ஜாஸ்தி ஒன்றும் நமக்கு இல்லை சார் அப்படிங்கிறது. இது ரிலேட்டடா இப்படி பார்த்துட்டு வரும்போது ஒரு சுபாஷித ஸ்லோகம் எனக்கு கிடைச்சது. சரி, இது வந்து கொஞ்சம் ஆப்டா இருக்கும் இந்த நாள்ல சொல்லிட்டு ஆரம்பிக்கிறதுக்கு அப்படிங்கிறதுக்காக அந்த சுபாஷித்தத்தை சொல்லி அதுக்கப்புறம் சம்ஸ்கிருத தினத்தை உத்கோஷணம் பண்ணது யார் அப்படிங்கிறதையும் சொல்ல. அஸ்த்யத்யாபி சதுஸ்ஸமுத்ர பரிகா பர்யந்த உர்வீதலம் வர்த்தந்தேபி ச தத்ர தத்ர ரசிகா கோஷ்டீஷு சத்தா நிருபாஹ ஏகஸ்தத்ர நிராதரோ பவதி சேத் அன்யோ பவேத் சாதரோ வாக்தேவி வதனாம்புஜே வசதி சேத் கோநாமதீனோ ஜனஹ. அதாவது சரளமான ரொம்ப சுபாஷித ஸ்லோகம் கரெக்டா, அதாவது அஸ்த்யத்யாபி சதுஸ்ஸமுத்ர பரிகா பர்யந்த உர்வீதலம் உர்வீதலம் பூதலம். பூமியில நிறைய ரசிகாக இருக்கா, நிறைய ராஜானாக இருக்கா. வர்த்தந்தேபி ச தத்ர தத்ர ரசிகா கோஷ்டீஷு சக்தா நிருபாஹ. நிறைய நிருபாக ராஜாக்கள் இருக்கா, அவள் அவளுக்கு ஒரு ஒரு கோஷ்டி வச்சுப்பான். ஆக்சுவலா இதை சொல்லும் போதே எனக்கு நம்ம கிளாஸ்ல சொல்றது, டிப்ளமா கிளாஸ்ல சர்டிபிகேட் கிளாஸ்ல சொல்றது ஞாபகம் வருது. நம்ம அதாவது அந்த ஒரு பாலிடிக்ஸ்ன்றது இங்கேயும் வந்துடுறது பாருங்க. ஸோ அதனால தத்ர தத்ர ரசிகா கோஷ்டீஷு சக்தா நிருபாக ஏகஸ்தத்ர நிராதரோ பவதி. ஒருத்தர்கிட்டேந்து சப்போர்ட் எதுவுமே இருக்காது. பவதி சே அன்யோ பவே சாதரஹ. ஒருத்தர் இல்லைன்னா இன்னொருத்தர் இருக்க நல்ல நமக்கு அனுகூலமா இருக்கிற மாதிரி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ற. வாக்தேவி வதனாம்புஜே வசதி சே, வதனாம்புஜத்துல வாக்தேவியினுடைய வாசம் ஆனது நித்திய வாசமா பண்றது பண்றச்ச கோணாம தீனோஜனஹ. யாருதான் முடியாது, ஐயோ பாவம் அப்படின்னு யாரால இது பண்ண முடியும் அப்படின்றத சொல்லிட்டு எதுக்கு சொல்ல வரேன், இந்த சம்ஸ்கிருத தினத்தை 1969 சர்வகாரஹ உத்கோஷணம் பண்ண போது அப்ப எஜுகேஷன் மினிஸ்டரா அந்த மந்திரியா இருந்தவர் யாருன்னா டாக்டர் விஜயேந்திர கஸ்தூரி ரங்க வரதராஜ ராவ். He was an Indian economist, politician and educator from Tamil Nadu. அதை அண்டர்லைன் பண்ணிக்கிறோம். ஸோ தமிழ்நாட்டில் ஒரு பக்கம் வந்து நமக்கு வந்து இல்லை ஆதரவு இல்லை அப்படின்னு இருக்கிறச்ச சர்வகாரம் பாரத சர்வகாரம் தான் உத்கோஷணம் பண்ணது சம்ஸ்கிருத தினம் ஸ்ராவண பூர்ணிமா தினத்துல ஆயோஜனம் பண்ணணும். எல்லா ராஜ்யங்கள்லயும் ராஜ்யஸ்தரங்கள்லயும் கூட பண்ணணும் அப்படின்னு உத்கோஷணம் பண்ணினது டாக்டர் வி கே ஆர் வரதராஜராவ் அப்படின்னு ஷார்ட்டா சொல்வா, விஜயேந்திர கஸ்தூரி ரங்க வரதராஜராவ். அவரும் டாக்டர் கரண் சிங் காஷ்மீர் பண்டிதர் டாக்டர் கரண் சிங்
இவா ரெண்டு பேரும் தான் மெயின் இது. அந்த ப்ரீவியஸ் கவர்மெண்ட்ல 1969 இருந்த கவர்மெண்ட், அது என்ன கவர்மெண்ட்ன்றதெல்லாம் உங்க இதுக்கு விட்டுறேன். ஸோ அந்த கவர்மெண்ட் போது உத்கோஷணம் பண்ணினா சரி, மெயினா இதனுடைய லட்சியம் எதுக்காக சார் அப்படின்னா, அதனுடைய இதுல வந்து ஒரு 5 பாயிண்ட் எழுதியிருக்கான். அதாவது சம்ஸ்கிருத தின ஆயோஜனத்தினுடைய லட்சியம் என்ன, அதாவது எந்த லட்சியத்துக்காக ஆரம்பிக்கப்பட்டது அப்படிங்கிறது. டு ப்ரமோட் தி ஏன்ஷியன்ட் லாங்குவேஜ் அண்ட் ஹைலைட் இட்ஸ் ஹிஸ்டாரிக்கல் கல்ச்சுரல் அண்ட் இன்டெலக்சுவல் வேல்யூ. அதாவது பாஷையினுடைய பிரச்சாரம், சம்ஸ்கிருத பாஷையில சம்ஸ்கிருதம் அப்படின்னு சொன்னான்னா நம்ம எல்லாரும் சொல்லுவோம், சம்ஸ்கிருதம் நாம தெய்வீவா அன்வாக்கியாதா மகர்ஷிபிஹி சம்ஸ்கிருதிஹி சம்ஸ்கிருதாஸ்ருதா, இப்படிலாம் நிறைய இதெல்லாம் நம்ம சொல்லுவோம். அப்படி சொல்லும்போது சம்ஸ்கிருத துவாரா அந்த பாஷையினுடைய அதுல வரக்கூடிய ஹிஸ்டாரிக்கல் கல்ச்சுரல் அண்ட் இன்டெலக்சுவல் வேல்யூ இதை ப்ரமோட் பண்றதுக்காக ஃபர்ஸ்ட் மெயின் லட்சியம். அடுத்தது டு பிரிசர்வ் திஸ் லாங்குவேஜ் ஃபார் அப்கமிங் ஜெனரேஷன்ஸ், வரப்போற சந்ததிகளுக்கு சம்ஸ்கிருதத்தை பத்தி இதனுடைய என்னுடைய எந்த பாஷையில் அது இன்னும் எப்படி இருக்கு என்ன பண்ணலாம்ங்கிறதையும் நான் சொல்றேன். பட் ஆக்சுவலி இதெல்லாம் தான் மெயினாக லட்சியங்களாக இருந்தது. அப்புறம் வேர்ல்டு சம்ஸ்கிருத் டே அக்னாலஜஸ் தி கான்ட்ரிபியூஷன் ஆஃப் சான்ஸ்கிருத் லாங்குவேஜ் இன் டிஃப்ரெண்ட் ஃபீல்ட்ஸ் லைக் லிட்ரேச்சர் சயின்ஸ் ஃபிலாசபி அண்ட் மோர். ஸோ பின்ன பின்ன க்ஷேத்திரங்களில் டிஃப்ரெண்ட் ஃபீல்டில் சம்ஸ்கிருதத்தினுடைய யோகதானம் என்ன அதை பற்றி சொல்றது. The purpose of World Sanskrit Day is to encourage people to study and use Sanskrit language in daily life. So, தைனந்தின ஜீவனத்தில் சம்ஸ்கிருத பதங்கள் சம்ஸ்கிருத சப்தங்களினுடைய பிரயோகம், அதாவது ரொம்ப சரளதமமாக யூஸ் பண்ணுவோம். தமிழ்லேயே நம்ம சொல்லுவோம், எதேச்சியா நான் அதை போறச்சே அகஸ்மாத்தா அப்படின்னு சொல்லும்போது இதெல்லாம் சம்ஸ்கிருத பதங்கள். இந்த மாதிரி நிறைய சம்ஸ்கிருத பதங்களை நம்மளுடைய டெய்லி லைஃப்ல யூஸ் பண்ணலாம். கடைசி லட்சியம் என்ன அப்படின்னா, வேர்ல்டு சம்ஸ்கிருத் டே ஃபோக்கசஸ் ஆன் ஹைலைட்டிங் த லிங்விஸ்டிக் லிட்ரரி அண்ட் கல்ச்சுரல் ஆஸ்பெக்ட்ஸ் ஆஃப் சம்ஸ்கிருத் ஆன் அ குளோபல் லெவல். குளோபல் லெவல்ல சம்ஸ்கிருதத்தில் இருக்கக்கூடிய அந்த சம்ஸ்கிருத பாஷையினுடைய யோகதான் என்னென்னலாம் இருக்கு, என்னென்ன க்ஷேத்திரங்கள்ல பண்ணியிருக்கு அப்படிங்கிறது, இதை எல்லாத்தையும் கொண்டு போகிறது அப்படிங்கிற லட்சியத்துக்காக தான் ஸ்ராவண பூர்ணிமா தினத்துல சம்ஸ்கிருத தினம் அப்படிங்கிறது சர்வகாரத்வாரா மெயினாக அண்டர்லைன் பண்ணிக்கணும். ஏன்னா நிறைய பேருக்கு அது சர்வகாரம் தான் சொன்னதா இல்லையா அப்படின்ற மாதிரி சந்தேகம்லாம் இருக்கு. அப்போ சர்வகார துவாரா ஏவ சம்ஸ்கிருத தினமானது உத்கோஷிதம் அப்படின்றத சொல்லிட்டு பாஷா சுமுக்கியா மதுரா திவ்யா கீர்வாண பாரதி தத்ராபி காவியம் மதுரம் தஸ்மாதபி சுபாஷிதம். இது ஒரு லகு ஸ்லோகம், ஒரு சின்ன ஒரு சுபாஷித ஸ்லோகம் வச்சுக்கலாம். சம்ஸ்கிருத பாஷையினுடைய வைசிஷ்டியம் ஒரு மகத்துவத்தை சொல்லக்கூடியது. சம்ஸ்கிருதம் அப்படின்ன உடனே நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, ரெண்டு இதுவா இருக்கு. சம்ஸ்கிருத வாங்மயம் அப்படிங்கிறது வைதிக சம்ஸ்கிருதம் லௌகிக சம்ஸ்கிருதம் அப்படின்னு ரெண்டு இருக்கு. வைதிக சம்ஸ்கிருதம், இப்போ சார் வந்து முன்னாடி பேசும்போது அவர் வேதத்திலேருந்து இருக்கக்கூடிய அதாவது சம்ஸ்கிருத பாஷையினுடைய மகத்துவத்தை வேத காலத்திலேருந்து ஆரம்பிச்சு வைதிக சம்ஸ்கிருதம் எப்படி சொல்றது அப்படிங்கறத சொன்னார். இப்போ நான் என்னுடைய பாஷணத்துல ரொம்ப சரளமா
சில லகு சுபாஷித துவாரா சம்ஸ்கிருத
சம்ஸ்கிருத பாஷையினுடைய வைசிஷ்டியம், சம்ஸ்கிருத தினம் பத்தி தெரிஞ்சுட்டோம். சம்ஸ்கிருத தினத்துல அகைன் இங்க கேட்கும் போது, சரி ஸ்ராவண பூர்ணிமா நேத்து தானே சம்ஸ்கிருத தினம்னு நீங்க இன்னைக்கு இது பண்றீங்களே அப்படின்னு ரெண்டு பதில். ஒன்னு, இன்னைக்கும் பௌர்ணமி கொஞ்சம் இருக்கு, காலால இருந்தது அதனால ஒண்ணும். இன்னொன்னு, சம்ஸ்கிருத மாதா சந்தோஷம் அடையணும்னா வேத மாதா தன்னுடைய நாள்ல இருந்தா பெட்டரா இருக்கும். ரெண்டு விஷயம் இன்னைக்கு நாள் டிசைன் பண்ணதுக்கு, ஒன்னு வேத மாதா, வேத மாதா காயத்ரி. சோ காயத்ரியை ஜபிக்கக்கூடிய, வேத மாதாவை உபாசனை பண்ணக்கூடிய இந்த நாளா சம்ஸ்கிருத மாதாவை உபாசனை பண்ணோம்னா இன்னும் விசேஷமா இருக்கும் ஒன்றும். இன்னொன்னு குருவாசனம், சம்ஸ்கிருதாத்யயனம்ங்கிற போது குருமுகமா வரும்போது அது குருவாசனத்துல இருந்தா இன்னுமே விசேஷமா இருக்கும். இது வந்து என்னுடைய ஒரு உத்ரேட்சா தான், என்னுடைய ஒரு இந்த ரெண்டு காரணத்தினால சம்ஸ்கிருத தினம், சம்ஸ்கிருத தின வைசிஷ்டியம்ங்கிற இந்த பாஷனை இது இன்னைக்கு அமைஞ்சிருக்கோ அப்படிங்கிறது ஈஸ்வர சங்கல்பம்னு நான் நினைக்கிறேன். சரி, சுபாஷிதம் அப்படிங்கிற போது சில சில இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கக்கூடிய சுபாஷிதங்களை மட்டும் எடுத்துட்டு சொல்லலாம் அப்படின்னு. முதல்ல எடுத்த உடனே கொஞ்சம் ஒரு ஏஜுக்கு மேல நம்ம சம்ஸ்கிருதம் படிக்கும் போது அவளுக்கு எல்லாம் ஒரு ஒரு சந்தேகம் இருக்கும். சார், இதை நாங்கள் சின்ன வயசுலயே பண்ணிருக்கலாம் போல இருக்கே சார், இப்ப இது பண்றோம் அப்படின்னு நான் அவள்கிட்ட சொல்லுவேன். கவலையே படாதீங்கோ, இப்ப விட்டுடாம படிங்க, உற்சாகத்தை விட்டுடாதீங்க, உற்சாகத்தை விடாம படிங்கோ. திடீர்னு ஆஹ்வானம் வந்துடுத்துன்னா போயிடலாம், கிளம்பிடலாம். அடுத்த ஜென்மா சைல்டு ப்ராடிஜி அப்படின்னு சும்மா சாதாரணமா நான் சொல்லுவேன். அதனால ரொம்ப இதுவா இருக்கும், அப்ப கவலையப்பட வேண்டாம் அப்படின்னு. இது அப்படியே ஒரு சுபாஷிதத்துல போட்டிருக்கு. சம்ஸ்கிருதத்தினுடைய அத்தியனம் அதான் சொல்றான். என்ன வயசான, 90 வயசெல்லாம் ஒரு வயசா? ஒரு ஒரு அக்ஷரம் அக்ஷரம் கட் பண்ண கட் பண்ண
இதே மாதிரி ஒரு கவி ஸ்லோகத்தை ஒன்று எழுதியிருக்க. ஆக்சுவலா ராமாயணத்துல சுந்தரகாண்டம், சுந்தரகாண்டம் அவளுக்கு டிப்ளமாவில் இருக்கிறவாளுக்கு இருக்கு, அது நடத்தும் போது கூட இந்த ஸ்லோகம் சொன்னேன். இதுல ஒரு கவி எழுதியிருக்க பாருங்க, சீதா அசோகவனம் பேஜே ராமசோகவனம் ததா வால்மீகி கவனம் தத்ர சர்வச்சக்ஷுஸ்ததோ வனம். இப்ப இதுல அந்த சப்தங்களை மட்டும் படிக்கிற முதல்ல, அப்புறம் பூர்ண பூர்த்தியா ஸ்லோகத்தை இன்னொரு தடவை சொல்ற. அசோகவனம் ஆவ கட் பண்ணுங்கோ சோகவனம், அசோவ கட் பண்ணுங்கோ கவனம், அசோகாவ கட் பண்ணிடுங்கோ வனம். அசோகவனம் சோகவனம் கவனம் வனம், இத ஒரு கவி ஸ்லோகத்துல சொல்லியிருக்க. சீதா அசோகவனம் பேஜே, அந்த சந்தி பண்ணிட்டு சீதா அசோகவனம் பேஜே, சீதை அசோகவனத்துக்கு போயாச்சு, ராவணன் எடுத்துட்டு போயிட்டு அந்த அசோகவனத்துல அசோக பாண்டிகால வச்சிருக்கான். சீதா அசோகவனம் பேஜே, ராமன் எங்கடா போயிட்டார் அப்படின்னா ராமசோகவனம், அந்த அசோகத்துல ஆவ கட் பண்ணிடுவோம் சோகவனம், தன்னுடைய பாரியா போயிட்டாலே அப்படின்னு நினைச்சிருந்து ராமசோகவனம். வால்மீகி கவனம் தத்ர, இந்த விஷயத்த பார்த்துருந்த இல்ல தன்னுடைய கவிதையில ரச்சனை பண்ண வால்மீகி கவி என்ன பண்றாருன்னா அதை கவனம் பண்ற பாடுற. வால்மீகி கவனம் தத்ர சர்வசக்ஷு ததோ வனம், சர்வசக்ஷு அதை பார்க்கக்கூடியவாளுக்கும் சரி இல்ல அதை படிக்கக்கூடியவாளுக்கும் சரி என்ன ஆறுதுன்னா அவாச்சலம் முழுக்க சர்வசக்ஷு ததோ வனம். வனம்னு இந்த இடத்துல ஜலம்னு வச்சுக்கோம், வனம்ன்றதுக்கு ஒரு பரியாய சொல்ற. சம்ஸ்கிருதத்துல சமுத்ரஹ அப்படிங்கிறதுக்கு நிறைய இருக்கு, ரத்னாகரஹ வாரிதிஹி பயோதிஹி அம்புதிஹி ஜலதிஹி, இப்படி நிறைய பரியாய சப்தங்கள் இருக்கு சம்ஸ்கிருதத்துல சமுத்திரத்துக்கு. இதுல ஒரு ஆறு வேர்டு, அம்போதிர் ஜலதிர் பயோதிர் உததிர் வாரான்நிதிர் வாரிதிஹி அப்படின்னு ஒரு ஆறு சப்தத்தை சொல்லிட்டு சமஸ்யா பூரணம், இத வந்து சமஸ்யா பூர்த்தி பண்ணணும், இத வச்சுட்டு ஒரு ஸ்லோகம் கம்போஸ் பண்ணணும். என்ன அப்படின்னா ஒண்ணும் இல்ல, சமுத்திரத்துக்கு பரியாய சப்தங்களா இருக்கிற அம்போதிஹி அப்படின்னாலும் சமுத்திரம் தான், ஜலதிஹி சமுத்திரம், பயோதிஹி உததிஹி வாரான்நிதிஹி வாரிதிஹி, ஆறு சப்தத்துக்குமே சமுத்திரம்னு தான் அர்த்தம். சரி, ஆறுதுக்குமே ஒரே அர்த்தம் தான், அப்படி இதை வச்சுட்டு என்ன சார் சமஸ்யா பூரணம் பண்ண முடியும்? சமுத்திரஹா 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 கோர்ட்ல வந்து சொல்லுவா பாருங்க, பேரெல்லாம் ஒரு மூணு முறை சொல்ற மாதிரி, அந்த மாதிரி ஆறு முறை சொல்லியிருக்காளா அப்படின்னா அங்கதான் சம்ஸ்கிருத ஒரு சுபாஷித்தம், இங்க வந்து அந்த பாஷையினுடைய மகத்துவத்தை நமக்கு எடுத்து சொல்றோம். ஒரு ஸ்லோகம் முதல்ல ஸ்லோகம் படிச்சுடுறேன், அப்புறம் அர்த்த விவரணம். அம்பா குப்பியதி தாத மூர்த்னி விதிருதா கங்கேயம் உத்ஸ்ருச்சியதா வித்வன்ஷன்முக காகதிர் மமசிரம்
மூர்த்தினி ஸ்திதாயாவத கோபாவேஷவசாதசேஷவதனைஹி பிரத்யுத்தரம் தத்தவான் அம்போதிர் ஜலதிர் பயோதிருதிர் வாரநிதிர் வாரிதிஹி. ஸ்லோகத்தில் கடைசி பாதத்தை கொடுத்தாச்சு. என்ன நீங்க சொன்னேன், சமுத்திரஹாக்கு பரியாய சப்தங்கள் ஆறு கொடுத்து சமஸ்யா போராட்டம் பண்ணியாச்சு. என்ன அர்த்தம் பாருங்க, சுப்பிரமணியருக்கும் பரமசிவனுக்கும் ஒரு சம்பாதம் மாதிரி இருக்கு. சுப்பிரமணியர் அதாவது ஜேஷ்ட புத்திரஹான்னா அவர் கொஞ்சம் சாதுவா இருக்கார், ஆனா சுப்பிரமணியர் அப்படி கிடையாது. கொஞ்சம் சேனாநீகி கமாண்டர் இன் சீஃபா எல்லாம் இருந்துட்டார் இல்லையா, அதனால அப்பாவையே எதிர்த்து கொஞ்சம் கேள்வி கேட்கிற. இங்க கேட்கிற தாத்த அம்பா குப்பியத்தி, அம்பா மாதா குப்பியத்தி கோச்சுக்கிறார். என்னன்னா மூர்த்தினி விதிருதா இயம் கங்கா உத்ஸ்ருச்சியதா, உங்களுடைய தலையில கங்கையை வச்சுட்டு கேளாமே. கங்கான்ற சப்த ஸ்திரீலிங்கம் வச்சுக்கோங்க, கங்கையும் உத்ஸ்ருச்சியதா, அந்த கங்கையை இறக்கி விட்டுடும் போல, அது எதுக்கு நீங்க தலையில வச்சுருக்கேன். அம்பா குப்பியதி தாத மூர்த்தினி விதிருதா கங்கேயம் உத்ஸ்ருச்சியதாம் அப்படின்ன உடனே பரமசிவன் அதுக்கு வந்து சொல்ற சண்முகர் கிட்ட வித்வன் சண்முக ஒரு அட்ரஸிங் வேர்டோட போடுற, ஹே வித்வன் சண்முக கா கதிர் மமச்சிரம் மூர்த்தினி ஸ்திதாயா வத. சிரம் சிரகாலம் யாவத்து ரொம்ப காலம் மம மூர்த்தினி ஸ்திதாயாக என்னுடைய தலையிலேயே இருந்துட்டு இருக்காளே, அவளுக்கு என்ன கதி, என்னதான் பண்றது, இவ்வளவு எத்தனை வருஷம் ஆயிடுத்து, இப்ப போயிட்டு திடீர்னு நீ போயிட்டு வான்னு சொன்ன நான் எப்படி இது பண்றது. சோ கா கதி வத, நீ அதுக்கு ஒரு சொல்யூஷன் சொல்லு அப்படின்ன உடனே உடனே சுப்பிரமணியருக்கு கோபம் பொத்துன்னு வந்துடுச்சு. அம்மா சொல்றா வேண்டாம் விட்டுடு அப்படின்னா நீங்க எப்படி சொல்றீங்களா, கோபாவேஷவசாத் உடனே கோபமா அசேஷவதனைஹி, இதெல்லாம் தான் அலங்காரம் சம்ஸ்கிருதம் ஷண்முகரோல்யோ, அதனால ஆறு வதனம் அசேஷவதனைஹி தன்னுடைய ஆறு முகங்கள்னாலையும் பிரத்யுத்தரம் தத்தவான், உடனே ஒரு பதில் அடிக்கிற டக்குன்னு வருது. எங்க போறது எங்க அனுப்புறதுன்னு கேட்கிறேன், அம்போதிர் ஜலதிர் பயோதிர் உததிர் வாரநிதிர் பாரிதி, சமுத்ரஹா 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 சமுத்ரஹா, ஆறு முகம், அதனாலதான் ஆறு தடவை சொன்னார் அப்படின்னு. இதை விட சம்ஸ்கிருத பாஷையினுடைய ஒரு அந்த மகத்துவத்தை இது இது வந்து ஒரு ஒரு உதாரணம். இந்த மாதிரி ஏகப்பட்ட சுபாஷிதங்கள் இருக்கு, இன்னும் ஒன் ஆர் டூ மட்டும் சொல்லிட்டு அப்புறம் அடுத்த நான் இதுக்கு போயிடுறேன். ஏன்னா சம்ஸ்கிருதத்துல நிறைய கேசன்னா அதுக்கும் ஒரு சுபாஷிதம் போட்டுட்டேன். அநேக சாஸ்திரம் பகுவேதித்தவ்யம் அல்பஷ்ச காலோ பகவஷ்ச விக்னா யத் சாரபூதம் ததுபாசிதவ்யம் ஹம்சோ யதா க்ஷீரமிவாம்பு மத்யாத். நிறைய சாஸ்திரங்கள் இருக்கு, தெரிஞ்சுக்க வேண்டியது நிறைய இருக்கு, ஆனா அல்பஷ்ச கால டைமோ ரொம்ப குறைச்சலா இருக்கு. டைம் குறைச்சலா இருக்குன்றதை விட பகவஷ்ச விக்னா, இடைஞ்சல் நிறைய புஸ்தகத்தை எடுத்துட்டு வச்சாலும் ஏகப்பட்ட இடைஞ்சல். ஸோ அதனால எத் சாரபூதம் தது உபாசித்தவ்யம். ஸோ இன்னைக்கு இந்த பாஷணம் இந்த லெக்சர் மூலயமா எத் சாரபூதம் சம்ஸ்கிருத பாஷையினுடைய வைசிஷ்டியம் விசேஷமா
பாஷா சம்ஸ்கிருத தினத்தினுடைய வைசிஷ்டியம் சாரபூதம் தத் உபாசிதவ்யம் யதா ஹம்ச க்ஷீர அம்புமத்யா. க்ஷீரத்தையும் அம்புவையும் சேர்த்து ஜலத்தையும் சேர்த்து வச்சுட்டோம்னா ஹம்சம் என்ன பண்ணுமா, க்ஷீரத்தை மட்டும் எடுத்துருமா. அந்த மாதிரி சாரமா எது இருக்கோ அந்த சாரத்தை எடுத்துக்கலாம், சாரக்ராஹியா இருக்கலாம் அப்படிங்கிறத ஒரு சுபாஷிதமே நமக்கு சொல்லி கொடுத்துருக்கு. அதே மாதிரி இப்ப கங்கா பரமசிவனுடைய தலையில இருந்தார்ன்றத அந்த ஸ்லோகம் சொன்னது. இதே மகாவிஷ்ணுவினுடைய சரணத்திலேந்து கங்கையானது வரா, கிளம்பி வெளியே கிளம்பி வரா அப்படிங்கிறதும் புராணங்கள்ல சொல்லக்கூடிய விஷயம்தான். அது தொடர்பா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சுபாஷம். அம்புஜம் அம்பு நிஜாதம் நகி திருஷ்டம் ஜாதம் அம்புஜா அம்பு அதுனா தத் விபரீதம் சரண சரோஜாத் விநிர்கதா கங்கா. அம்புஜம் அப்படின்னு தாமரைக்கு பேர். அதுக்கு ஏன் தாமரைக்கு அம்புஜம்னு பேருனா அம்புனி ஜாதம். அம்பு அப்படின்னா ஜலம், ஜலத்தில் ஜலஜம் அப்படின்னு சொல்லுவா. பங்கஜம் பங்கத்திலேருந்து வர்றதுன்றதுனால பங்கஜம். அம்புஜம் அம்புனி ஜாதம் அப்படிங்கிறது திருஷ்டம், நம்ம எல்லாரும் பார்த்துருக்கோம். ஆனா நகி திருஷ்டம், நகி திருஷ்டம் ஜாதம் அம்புஜாத் அம்பு. அதாவது அம்புலேருந்து அம்புஜமானது நமக்கு வருது பார்த்துருக்கோம், ஆனா அம்புஜத்திலேருந்து அம்பு வர்றதை நம்ம பார்த்ததில்லை. அப்பு அதுனா தத் விபரீதம். ஆனா இன்னைக்கு அது தத் விபரீதம் மாறிடுதோ, இன்னைக்கு அதையும் நம்ம பார்த்துடலாம். அதாவது முன்னாடி எப்படின்னா ஒரு இடத்துல லெக்சர்னு நடக்கும், அந்த இடத்துக்கு சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு வந்து லெக்சரை கேட்டுட்டு போனோம். இன்னைக்கு அதுனா தத் விபரீதம் என்னன்னா இங்க இருந்து நாங்க வரோம் உங்க கிரகத்துக்கு. அதாவது நீங்க இங்க வர்றதை விட நாங்க சாட்சாத் உங்களுக்கு டெக்னாலஜி பாருங்க அதுதான். அதுனா தத் விபரீதம் சரண சரோஜா விநிர்கதா கங்கா. சரண சரோஜம், சரண கமலம்னு சொல்லுவாள் இல்லையோ, மகாவிஷ்ணுவினுடைய சரண சரோஜாத்து சரண கமலாத்து அம்பு, அதாவது இங்க கங்கா விநிர்கதா. அம்புஜம் அம்பு நிஜாத்தம் தத் திருஷ்டம் நகி திருஷ்டம் ஜாத்தம் அம்புஜா அம்பு அதுனா தத் விபரீதம் சரண சரோஜா விநிர்கதா கங்கா. இது மட்டும் இல்ல, மகாபாரதங்கள், மகாபாரதத்துல அதாவது நம்மளுடைய இத்திஹாச துவயம்னு சொல்ற ராமாயணத்திலையும் மகாபாரதத்திலையும் நிறைய கூட்ட ஸ்லோகாக மகாபாரத கூட்டம் கூட்டாணி அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டு காவியத்தினுடைய பேர் காளிதாசன் நமக்கு எல்லாருக்கும் தெரியும், சமஸ்கிருத பாஷையினுடைய கவி சம்ராட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் காளிதாசன். அவருடைய காவியத்துல ரெண்டு காவியம் மகா காவியமா அங்கீகரிக்கப்பட்டு அந்த ஸ்டேட்டஸ் கிடைச்சிருக்கு, ரகுவம்சம் குமார சம்பவம். இந்த சப்தத்தை வச்சுட்டு ஒரு ஸ்லோகம் போட்டான், ஒரு கூட்ட ஸ்லோகம். குமார சம்பவம் திருஷ்ட்வா ரகுவம்சே மனோ ததத் ராட்சசானாம் குலஸ்ரேஷ்டோ ராமோ ராஜீவலோசனஹ. குமார சம்பவம் திருஷ்ட்வா ரகுவம்சே மனோ ததத். குமார சம்பவத்தை சாதாரண அர்த்தம், சூக்ஷ்மார்த்தம் தத்வார்த்தத்தை பார்த்து குமார சம்பவத்தை பார்த்துட்டு
ரகுவம்சத்துல மனசை வச்சுட்டா குமார சம்பவத்தை பார்த்துட்டு ரகுவம்சே மனஹத் யாருனாப்பா அப்படின்னா ராட்சசானாம் குலசிரேஷ்ட ராட்சசர்களுடைய அவர்களுடைய குலத்துக்கு சிரேஷ்டரா இருக்கக்கூடிய ராமஹா ராஜீவ லோச்சனஹா. இது சாதாரணமா பார்த்தா தெரியக்கூடியது. சார் என்ன சார் ராமனை போய் ராட்சசானாம் குலசிரேஷ்டான்னு சொல்றா ஒன்னும் குமார சம்பவம் ரகுவம்சம்னு வேற சொல்றாளேனா அங்கதான் சூக்ஷ்மார்த்தத்தை பார்க்கணும். இந்த ஸ்லோகத்தை அன்வயப்படுத்தி பார்க்கும் போது இப்படி எடுத்து ரகுவம்சே குலசிரேஷ்டா ராஜீவலோச்சனா ராமஹா ரகுவம்சத்துல ரகுவினுடைய வம்சத்துல சூரிய வம்சத்துல குலசிரேஷ்டரா இருக்கக்கூடிய ராஜீவலோச்சனாவா இருக்கிற ராமஹா ராட்சசானாம் ராட்சசர்களுடைய. இப்ப அந்த ரகுவம்சே அப்படிங்கிறது சூரிய வம்சத்தில் அப்படின்ற அர்த்தத்தை கொடுத்துருது. இப்ப இந்த குமார சம்பவம் அப்படிங்கிறதுக்கு தான் நம்ம அர்த்தம் பார்க்கணும். அதுல என்ன சொல்றா கும் மாரயதி இதி குமாரஹா. கும் அப்படின்னா பிருத்திவீம் அப்படின்னு அர்த்தம். கு அப்படின்ற சப்தத்துக்கு பிருத்திவி பூமின்னு அர்த்தம். பிருத்திவியை மாரயதி நாசயதி இதி குமாரஹா அர்த்தாத் பிருத்வி பீடகஹ பூமியை வந்து கஷ்டப்படுத்தக்கூடியவர்கள் ராட்சசாக போறது அவர்களுடைய சம்பவம். சம்பவம்னா இங்க ஜனனம் உற்பத்தி இல்ல பிரவாகமா வர்றது ஆகமனம் அப்படின்னு கூட வச்சு. ஸோ குமார சம்பவம் குமார சம்பவம் காவியத்துக்கு போகக்கூடாது. குமார சம்பவம் குமார குமாரஹா இந்த இடத்துல பிருத்வி பீடகா யாரு ராட்சசர் அவளுடைய உற்பத்தி சம்பவம் உத்பவம் திருஷ்டுவா தத்ர தேஷாம் நாசே அவர்களை நாசம் பண்ணுவதில் மனஹ அததத் தன்னுடைய மனசை கொடுத்தா அப்படிங்கிறது குமார சம்பவம் திருஷ்டுவா ரகுவம்சே மனோததத் ராட்சசானாம் குலசிரேஷ்டோ ராமோ ராஜீவலோச்சனா. இந்த மாதிரி நிறைய சொல்லிட்டு போகலாம். தாரசிம்ஹா கிருதி வீக்ஷ்ய வனே மத்த மத மதங்கஜ அத்ர கிரியா பதம் குப்தம் யோஜானாதி ச பண்டித. ஒரு பாதத்தை கொடுத்துட்டு இதுல கிரியாபதம் என்ன? நாரசிம்ஹாக்ருதிம் வீக்ஷ்ய வனே மத்த மதங்கஜஹ ஒரு நல்ல கோராக்கிருதி சிம்ஹாக்கிருத்தியா இருக்கக்கூடியத பார்த்துட்டு வனே மனத்துல மத்த மதங் மதங்கஜா யானை ஒரு மதம் கொண்ட யானை என்ன சார் பண்ணது? அது ஒண்ணுமே சொல்லலையேண்ணா. இப்ப நாங்க கொடுத்திருக்கிற பாதத்திலேயே அத்ர கிரியாபதம் குப்தம் இங்கேயே கிரியாபதம் கொடுத்தாச்சு ஆனா அது குப்தமா இருக்கு. யோ ஜானாதி ச பண்டிதா யாருக்கு தெரியுமோ அவர் பண்டிதர் அப்படிங்கிற அதுக்கு அர்த்தம் விவரணம் பார்க்கும்போது மத்த மதங்கஜா சிம்ஹாக்கிருதி வீக்ஷிய ந ஆர அந்த நாரசிம்ஹாக்கிருதி அப்படிங்கிறதுல நாரங்கிற பதத்தை தனியா எடுத்துக்கணும். ந ஆர ந ஜகாம அப்படின்னு ஒரு தாத்து இருக்கு சம்ஸ்கிருதத்துல அதனுடைய லிட் லகார ரூபம் ந ஆர நார ந ஜகாம. சோ சிம்ஹாக்கிருதிய பார்த்துட்டு வனத்துல மத்த மதங்கஜா ந
நிறைய சுபாஷிதங்கள் கூட்ட ஸ்லோகங்கள். சார் சம்ஸ்கிருதத்துல இவ்வளோ இருக்கே சார், ஆனா சம்ஸ்கிருதத்துல என்ன இருக்குன்னு கேட்கிறாங்க, விசேஷமா இங்க இந்த ஊர்ல அப்படின்னா அவளுக்கு பதிலும் சம்ஸ்கிருதத்திலேயே கொடுத்துருக்கா. நாயம் ரத்னஸ்ய தோஷோ த்ரிஷதிதி யதிதம் க்ஷிப்ரம் அந்தாஹ க்ஷிபந்தி. சம்ஸ்கிருதம்ங்கிறது ஒரு ரத்னம், அந்த ரத்னத்தை போயிட்டு இது வந்து ஒரு த்ரிஷ ஒரு பாஷாணம் ஒரு கல்லு தான். இதுல என்ன அவ்வளோ ஸ்லாகிச்சு சொல்றேன், இட் இஸ் ஆஃப்டர் ஆல் அ ஸ்டோன் அப்படின்னு சொன்னா நாயம் ரத்னஸ்ய தோஷ, அது ரத்னத்தினுடைய ஃபால்ட் கிடையாது. பின்ன என்னன்னா நாயம் ரத்னஸ்ய தோஷ த்ரிஷதிதி யதிதம் க்ஷிப்ரம் அந்தாஹ க்ஷிபந்தி. இது சாதாரண ஒரு த்ரிஷ பாஷாணம் தான், இதனால என்ன பிரயோஜனம் இருக்க போகுது அப்படின்ட்டு ஏ க்ஷிபந்தி யார் தூக்கி எரிஞ்சிடுறாளோ தே அந்தாஹ அப்படின்னு அவளே சொல்லிடுற சுபாஷித ஸ்லோகத்திலேயே கொடுத்துட்டு போயிடுற அப்படிங்கிறத சொல்லிட்டு இப்படியா சம்ஸ்கிருதமானது தேவபாஷா அஸ்தி வேத பாஷாஸ்தி சம்ஸ்கிருதம் பிராச்சீன ஞான பாஷாச்ச காமதேனு பிரகீர்த்திதா. ஸோ சாட்சாத் காமதேனு, காமதேனுன்றது நம்மளுடைய இச்சா என்னென்ன இருக்கோ எல்லாமே பூர்த்தி ஆகும். அதை வந்து ஒரு ரத்னம் தான், அமூல்யமான ரத்னம். இப்போ அந்த ரத்னத்தை சம்ஸ்கிருத பாஷைய சம்ஸ்கிருத தினத்தில் இன்னும் அவ மெயினாக இந்த சம்ஸ்கிருத தினம்னு ஆயோஜனம் பண்ணுறதே பாஷையை நிறைய பிரச்சாரம் பண்ணணும். அதில் மாடர்னா இருக்கக்கூடிய செமினார் அரேஞ்ச் பண்றது, பாஷணம் ஏற்பாடு பண்றது, கத்தா காலக்ஷேபம் இதெல்லாம் பௌராணிக்காக பத்தத்தை. இப்ப நான் வந்து என்ன சொல்றேன்னா சில நவீனமா புதுசா என்ன நம்ம சொல்லலாம் அப்படிங்கிற போது சம்ஸ்கிருத தேய வாக்கியம், அது நிறைய ஆர்கனைசேஷன்ஸ் இருக்கு. எதோ தர்மஸ் ததோ ஜயஹ. இன்னைக்கும் நம்ம எல்லாருக்கும் கடைசி சரணாகதி என்ன அப்படின்னா டெல்லியில் இருக்கக்கூடிய சுப்ரீம் கோர்ட். இங்கெல்லாம் வேணால் ஏதாவது பண்ணிடலாம், இருந்தாலும் சுப்ரீம் கோர்ட்டினுடைய டைரக்ட் அப்சர்வேஷனில் நடக்கும்போது நம்ம புரிஞ்சுக்கலாம் ஓகே கண்டிப்பாக நியாயம் கிடைச்சிடும் அப்படின்னு. அவளுடைய ஒரு தேய வாக்கியம் யதோ தர்மஸ் ததோ ஜயஹ. இந்த மாதிரி தேய வாக்கியங்கள் நிறைய இருக்கு. தீனாம் அவித்ரியவது நம்ம சம்ஸ்கிருத காலேஜினுடைய தேய வாக்கியம் மோட்டோ அப்படின்னு சொல்லுவாங்க. தீனாம் அவித்ரி அவது, தீனாம் புத்தீனாம் அவித்ரி ரக்ஷித்ரி, புத்தியை காப்பாற்றவளா இருக்கக்கூடிய சரஸ்வதி அவது ரக்ஷது. அதுதான் அர்த்தம் தீனாம் அவித்யவது சத்தியமேவ ஜயதே. இப்போ நிறைய இருக்கு இந்த மாதிரி சம்ஸ்கிருத தேய வாக்கியங்களை எல்லாம் அதை சயனம் பண்ணி அதை நல்ல ஸ்ப்ரெட் பண்ண வைக்கணும், அது நம்பர் ஒன். விசேஷமாக பாலர்களுக்கு என்னென்னலாம் பண்ணலாம், அதாவது வித்யாலயத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நார்மலாக ரொட்டீனாக அவன் கிட்டக்க கீதா தியானம் கீதா பாடஹா அப்படின்னு சொன்னால் வரா உற்சாகமாக வரா, இருந்தாலும் புதுசாக நவீனமாக என்ன பண்ணலாம் அப்படின்னா புஸ்தகம் அதோக்கீகிருத்திய பட்டணம். இதெல்லாம் சம்ஸ்கிருத தினத்தில் பண்ணலாம். அதாவது என்னென்னா சம்ஸ்கிருத புஸ்தகத்தை நீ நார்மலாக வச்சு படிப்படா ஓகே, ஆனால் அதை அப்படி அதோக்கீகிருத்திய தலைகீழை வச்சுட்டு பட்டணம் பட்டது. அப்போ சம்ஸ்கிருதத்தை நீ எப்படி படிக்கிற உனக்கே தெரியும் பாரு. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் பண்ணலாம். என்னுடைய அண்ணா பண்ற அவருடைய வித்யாலயத்தில் அதுலேயும் பார்த்து அவர்
வர்றதுக்காக என்ன பண்றாருன்னா, யார் இப்படி நன்னா பண்றாளோ அவள மூணு குரூப்பா பிரிச்சுடுறாங்க. அந்த குரூப்புக்கு பேர் பார்ப்போம், ரத்னம் மத்தியம் யத்னம். ரத்னம் நன்னா ஜம்முன்னு ஜொலிக்கிறா, ரத்னம் மத்தியம் கொஞ்சம் நிறைய அபியாசம் தேவை, நிறைய யத்னம் போடணும், அது கடைசி கேட்டகரி யத்னம். ஸோ ரத்னம் மத்தியம் யத்னம். இந்த மாதிரிலாம் நம்ம சம்ஸ்கிருத சப்தங்களை போடும்போது சம்ஸ்கிருதம் ஈஸியாக வாக்கிட்ட கரீச்சாயிடும். ஸோ இந்த மாதிரி பண்ணலாம். அதே மாதிரி சலச்சித்திர கீதஸ்ய சம்ஸ்கிருதீகரணம், இப்போ இது நிறைய வார்த்தாவளி அப்படின்ற சம்ஸ்கிருத காரியக்கிரமம் தூரதர்ஷனத்தில் வருது, அதில் அவ பண்ணுறா. ஹிந்தி கீதம் பண்ணுறா. என்னுடைய மித்ரன், என்னுடைய சகபாட்டி, அவன் வந்து தமிழ் கீதானாம் சம்ஸ்கிருதானுவாதா, சம்ஸ்கிருத ஒரு அனுராகி, அந்த மாதிரி பண்ணலாம். சம்ஸ்கிருத விஷயே டிபி நிர்மாணம் ஸ்தாபனம் ச. இப்போ வேற வழி இல்லை. சலதூரவாணி அப்படிங்கிறது இப்போ ஒரு தட் ஹஸ் பிகம் அ பார்ட் ஆஃப் அவர் லைஃப். அது இல்லாம நம்ம யோசிக்கவே முடியாது. விசேஷமா இந்த கொரோனாக்கு அப்புறமா பார்த்தேன்னா குழந்தைகள் அது கையுமா தான் இருக்கா, அதுலதான் நிறைய கிளாஸஸ். இன்னொன்னு பாருங்க, நிறைய பேர் இப்போ அந்த மாதிரி இருக்கிறத வச்சுட்டு தானே இந்த லெக்சரே கேட்டு இருப்பா, அதனால அதை இது பண்ண முடியாது. ஸோ தத்துவா டிஜிட்டல் டிபி நிர்மாணம் பண்ணலாமே, சம்ஸ்கிருத விஷயமான டிபி போட்டு அதை சம்ஸ்கிருத தினத்தில் வச்சுக்கோ. டிபி நிர்மாணம் நூத்தனத்தையா நிர்மாணம் ஸ்தாபனம் ச. அப்புறம் விசேஷமா கிளாஸ்ல சொல்லும் போது சைத்திய பிராசாத வர்ணனம்னு வந்தது. ராமாயணத்துல சுந்தரகாண்டத்துல சைத்திய பிராசாதம் எப்படி இருக்குன்றத சொல்லும் போது, விமலம் பிராம்சுபாவத்வா துல்லிகந்தம் இவாம்பரம் முஷ்ணந்தம் இவ சக்ஷூஷி அப்படின்லாம் ராமாயணத்துல வரும்போது, இத ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் துவாரா ஏகா ஜடிதி, ஒரே டக்குன்னு போனா உட்காந்து அதை ஒரு சித்திரமா போட்டு சார் இப்படிதான் சார் இருக்கும். அதாவது சைத்திய பிராசாதம் மத்தியே ஸ்தம்ப சகசிரேண ஸ்திதம் கைலாச பாண்டூரம் பிரபாலகிருத்த சோபானம், என்னென்ன வர்ணனைகள் வருதோ இதெல்லாம் சொல்லி ஏஐ மூலமா டக்குன்னு ஒரு சித்திரமாவே நிர்மாணம் பண்ணிட்டான். இதெல்லாம் இந்த காலத்துக்கு ஏற்றபடி நம்ம சம்ஸ்கிருத தினம் துவாரா ஆயோஜனம் பண்ணலாம் அப்படிங்கறத சொல்லி இன்னும் நிறைய இருக்கு. இருந்தாலும் நம்ம சுபாஷிதத்துல சொன்ன மாதிரி அல்பச்ச கால சமய, அதுவும் நம்ம பார்த்தாகணும். அதனால மெயினா இன்னைக்கு சம்ஸ்கிருத விஷயமான சம்ஸ்கிருத தினத்துல சம்ஸ்கிருத சுபாஷித துவாரா சம்ஸ்கிருத பாஷையில ஒரு ருச்சுத்பாதம், ஒரு சாமாஜிக, அதனாலதான் நான் பாஷாத்திரயமும் போய் யோகம் பண்ணேன். சம்ஸ்கிருதம் இங்கிலீஷ் தமிழ் எல்லாம் சேர்ந்து சொன்னதுக்கு காரணம் அது ஒரு ருச்சுத்பாதனம். இந்த மாதிரி நிறைய இருக்கு, இந்த மாதிரி இருக்கக்கூடிய நிறைய ஸ்பர்தாக்கள், கீதங்கள், நாட்டியம், நாடக துவாரா சம்ஸ்கிருதம். அது குழந்தைகளுக்கு நீங்க வந்து சம்ஸ்கிருத டயலாக சம்ஸ்கிருதத்திலேயே கொடுப்போம். சார் அவனுக்கு சந்தி தெரியாது, சமாச ஞானம் இல்லை, அதெல்லாம் கவலையப்பட வேண்டாம். அவ அந்த சப்தத்தை மட்டும் கிரகிச்சுண்டோ தாராளமா சொல்ல ஆரம்பிச்சுட்டான். அதுக்கப்புறம் பின்னாடி நான் சம்ஸ்கிருத வியாக்கரண ஞானம் தேவையில்லைன்னு சொல்லல, கண்டிப்பா அது தேவை, பட் இருந்தாலும் ஒரு ருச்சி உற்பத்தனம் பண்றதுக்கு சம்ஸ்கிருதத்துல கொடுத்துட்டோம்னா, விசேஷமா இந்த சம்ஸ்கிருத தினத்துல இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்ல நம்ம பண்ணினோம்னா அப்போ ரொம்ப நல்ல விதமா இதை எடுத்துட்டு போகலாம் அப்படிங்கிறத சொல்லிட்டு கடைசியா ஒரே ஒரு ஸ்லோகம் இப்போ இன்னைக்கு ஒரு சாரமா இப்ப என்ன இதை தெரிஞ்சிட்டோம்னா, ஸ்ராவண பூர்ணிமா தினத்துல சம்ஸ்கிருத தினம் அப்படிங்கிறது 1969 ஆரம்பிச்சு இருக்கு,
நடுவில் கொஞ்சம் ஹிராசமாச்சு, இப்போ நல்ல புனருஜீவனம் ஆயிட்டுருக்கு. ஸோ அதிசீக்கிரம் விசிஷ்ய தமிழ்நாடு சர்வகாரஹாபி சம்ஸ்கிருத தினம் சர்வகாரத்வாரா சர்வகாரத்வாரா அதை அண்டர்லைன் படிக்கோட்டோம். தமிழ்நாடு சர்வகாரஹா நூத்தனாவா இருக்கலாம், நூத்தனா சர்வகாரஹா யா ஆகமிஷ்யதி நிச்சயேன தத்ர தமிழ்நாடு சர்வகாரத்வாராபி சம்ஸ்கிருத தினம் தினசிய ஆயோஜனம் நிச்சயேன பவதி இத்யுக்த்வா சரஸ சுபோதா விஸ்வ மனோஜ்ஞா லலிதா ஹிருத்யா ரமணீயா அமிர்தவாணி சம்ஸ்கிருத பாஷா நைவ க்ளிஷ்டா நச்ச கடினா நைவ க்ளிஷ்டா நச்ச கடினா நைவ க்ளிஷ்டா நச்ச கடினா இத்யுக்த்வா நத்வா விரமாமி. தன்யவாதா. கிஞ்சித் உக்த்வா சூசயாமி. பவந்தஹ ஜானந்தி ஸ்திரியஹ கேச சம்ரக்ஷண காலே ஏகவேணி யுக்தா பவந்தி, கன்யகாஹ த்விவேணி யுக்தா பவந்தி, த்வே வேண்யஹ பவந்தி. கிந்து ததோபி பால்யா வயசி யதா கேசசம்ஸ்காராதிகம் ந பவதி ததா மாதா அத்ர ஏகம் கரோதி அத்ர ஏகம் கரோதி அத்ராபி ஏகம் கரோதி பஹு சுருசிகரம் பவதி அர்த்தாத் சா த்ரிவேணி கன்யா பவதி. காஷ்யாம் கங்கா வர்த்ததே, கங்கையா கிருபையா இவ காஷீ நகரஸ்ய இதானிம் வைபவம் வர்த்ததே தத்ர நசந்தேஹ அர்த்தாத் தத்ர ஏக வேணி யுக்தா வர்த்ததே சா நகரி. கிந்து சா கங்கா விஷ்ணு கிருபையா ஏவ தத்ர ப்ராப்தா வர்த்ததே. விஷ்ணு கிருபா நாம நாராயணஸ்ய பாதாத் ஏவ சா ஆகதா வர்த்ததே இதி வயம் ஜானீமஹ. கிந்து அத்ய வயம் த்ரிவேணி யுக்தா கங்கா அத்ர சென்னபுர்யாம் த்ருஷ்டாஹ தத்ர நிமஜ்ஜனோன்மஜ்ஜனம் அபி க்ருதாஹ. அத்ர த்ரிவேணி கா? சம்ஸ்கிருத ஆங்கில பாஷா தமிழ பாஷா மாத்யமேன ச ஏவ ஸ்ரீகாந்தஹ விஷ்ணுஸ்வரூபஹ யஹ ஆசீத் தத்ர ஏகவேணி த்ரிவேணி வா பிரயாகராஜே பவது கிந்து அத்ர அயம் அஸ்மாகம் அதிதயஹ த்ரிபாஷா மாத்யமேன த்ரிவேணி த்வாரா அத்ர ஸ்நாபிதாஹ. ஏததர்த்தம் அயம் ஜனஹ வஸ்துதஹ அஸ்மாகம் பிராச்சாரியாணாம் ஏவ அத்ர ட்யூட்டி பவதி கிந்து தே அத்ர நாகதாஹ அத அஹம் தான் பக்ஷதஹ ஆதௌ அதமரணதான் நிவேதயாமி. மன்யஹ அத்ரைவ ஏகம் புனஹ நிவேதயாமி. சம்ஸ்க்ருதே கிம் நாஸ்தி இதானிம் ட்ரிக் ரூபேண பவந்தம் ஏகம் சூசயாமி சூத்திர ரூபேண. யஹ பஞ்ச யா பஞ்சாந்த சங்கியா வர்த்ததே அர்த்தாத் பஞ்சதஷஹ பஞ்சவிம்சதி ஏவமேவ அக்ரேபி தஸ்ய வர்கானயனம் லகு லகு சூத்ரேண அஸ்மாபி கிரியதே தத்ர நிவேதயாமி. வைதிக கணிதஸ்ய சூத்ரஸ்ய அனுப்ரயோகேண பவதி. ஆதோ கிம் கரணீயம் யதா 25 பவந்தஹ மஸ்திஸ்க 15 மஸ்திஸ்கே ஸ்தாபயந்து 1 and 5
ये पंचांताः भवन्ति तेषां प्रत्येकस्य पञ्चस्य वर्गः स्थापयन्तु तथा पञ्चस्य वर्ग पञ्चविंशतिः मस्तिष्के अत्रैव स्थापयन्तु 25 इति पञ्चस्य वर्गः 25 पञ्चविंशति भवति पुनः द्वितीयः यः भागः वर्तते 1 or 25 द्विपञ्चाशद् अस्ति तदा द्वि एवमेव 3, 4 इत्यादि इदानीं पञ्चदशः स्वीकुर्मः 1 and 5 इति 15 वर्तते तदा अस्य वर्गः जातः पञ्चविंशतिः अस्य वर्गस्य कृते अपरं सूत्रम् अत्र आगच्छति वर्गं च योजयेत् अस्य अर्थात् पञ्चस्य वर्गं योजयेत् लिखेत् इति भावः तदा पञ्चस्य वर्गः पञ्चविंशतिः अस्य क्रिया अत्र क्रिया समाप्ता इदानीम् एकः शिष्यते वर्गं च योजयेत् तदनन्तरम् अस्य अपरभागस्य कृते एकाधिकेन पूर्वेण अत्र किं करणीयम् एकम् अधिकं करणीयं किं जातं 2 पुनः किम् अस्यैव अनेन वर्गः यत्पूर्वम् एकम् अस्ति तेन सह इदानीम् एकाधिकेन पूर्वेण गुणनं किं जातं 2 25 इति स्थानस्य पार्श्वे लिखन्तु 225 पञ्चदशस्य वर्गः 225 भवति एवमेव 25 पञ्चस्य वर्गः पञ्चविंशतिः इदानीं किम् अस्ति अस्माकं हस्ते 2 एकाधिकेन पूर्वेण एकमधिकं जातं 3 अत्र किमस्ति 2 अनेन अत्र गुणनं 6 6 to 5 इति 25 इत्यस्य वर्गः 35 25 3 एकाधिकेन पूर्वेण एवमेव सर्वत्र भवति तादृशी अस्माकं संस्कृतभाषा वर्तते साक्षात् भवन्तः वर्गानयनं विशेषतः अहम् उदाहरणतया दत्तवान् अत्र पञ्चान्तानां वर्गानयनम् इति एतदर्थं मया सूचितम् अस्तु मन्यः वस्तुतः अधमरणता ज्ञापनं प्राचार्यपक्षतः जातः किन्तु अस्माकं पक्ष आत्मपक्षतः अपि अधमरणता प्रकटीकरणीया भवति तदादौ एतेषां सम्माननम् अतः आदौ अहं मम वामपक्षतः ये प्रथमपङ्क्त्या मम वामे सन्ति तान् अनुरुन्धे कृपया आगत्य शाल् समर्पणं कुर्वन्तु भवन्तः एव आगच्छन्तु पुनश्च मम दक्षिणपार्श्वे सन्ति तान् अनुरुन्धे आगत्य फलं समर्पयन्तु चित्रं स्वीकुर्वन्तु मया स्वीक्रियते अस्तु अस्तु इद भवतु भवतु चिन्ता नास्ति फलं सम्भावना च समर्पयन्तु भवन्तः कृपया फोटो अपि स्वीकुर्वन्तु ओम् उपविशतु मान्याः अत्र एते सर्वे समागताः एते अस्माकं श्रीकान्तमहोदयाः तेषां मुखात् अस्माभिः त्रिवेणीस्नानजन्यफलम् अस्माभिः प्राप्तम् एतदर्थम् अयम् अखिलेश्वरः अस्माकं महाविद्यालयस्य या मातृसंस्था वर्तते श्री वि कृष्णस्वामी अय्यर् संस्कृतशिक्षान्यासस्य तस्य पक्षतः अस्माकं महाविद्यालयीयाः प्राचार्याः आचार्याः अस्माकम् अधिकारिणः कर्मचारिणः छात्राः एतेषां सर्वेषां पक्षतः अयं जनः आधमरण्यता कृतज्ञता च निवेदयति पुनश्च
வஸ்துதஹ சுதிஸ்ரோதாரஹ ஏதாத்ருஷேஷு சாஸ்திரீய விஷயேஷு துர்லபாஹ பவந்தி பவந்தஹ சர்வே வஸ்துதஹ மலிசத்ருஷாஹ மலிரத்னான்னிவ அதஹ அஹம் ஆத்மபக்ஷதஹ சிஷ்யத்வேன சாஷிஹி धन्यवादान निवेदयामि किंतु प्राचार्याणां आचार्याणां पक्षतश्च धन्यवादान अपि निवेदयामि पुनश्च ये अस्माकं छायाचित्रकाराः सन्ति अस्माकं ये सहयोगिनः सन्ति तेषां कृपया एव इदानीं ध्वनिविस्तारकयन्त्रं कार्यं करोति अस्माकं ये अधिकारिणः कार्यालयस्य सहायकाः ते बहूनि कार्याणि कुर्वन्ति वस्तुतः अस्माभिः अत्र आगत्य उपविश्य सर्वं निवेद्यते किन्तु ते पूर्वरङ्गं कुर्वन्ति तेषां कृपया एव इदं सर्वं चलति अतः अहं स्वकीयः महाविद्यालयस्य कार्यालयप्रबन्धकाः गणपतिमहोदयानां गणपतिसुब्रह्मण्यं महोदयानां तेषां यः सहायकः वर्तते विनायकः सुन्दरविनायकः तेषां प्रति ये अस्माकम् अन्ये अनुचराः सन्ति तेषां सर्वेषां कृते अहम् आत्मपक्षतः धन्यवादान् निवेदयामि।